Hey guys, welcome to the channel. நீங்கள் பார்க்குறது பஜ்ஜீஸ் பிரீடர் சேனல். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பஜ்ஜீஸுக்கு ஃபின்ச்சஸுக்கு சில ஃபுட்ஸ் கொடுத்தா சீக்கிரமாக ப்ரீட் ஆகும். அது என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க இனிய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் அதுன்னு பார்த்தீங்கன்னா திணையில் நியூட்ரியன்ஸ் இருக்குது. பட் ஆனால் திணையே தந்தால் நல்ல சிக்ஸ் இறங்காது, ஹேட்ச் ஆகாது. அதனால் நீங்கள் திணை தரக்கூடாது. இப்போ கம்பு, கேவுரு, திணை தரலாம். இது மாதிரி வீக்லி 3 days தாங்க. தரதுனால எல்லா நியூட்ரியன்ஸும் அதுக்கு சப்ளை ஆகும். இது 3 days தந்தால் போதும். வீக்லி நீங்கள் 3 days தரணும், கண்டிப்பாக தரணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நெல், சூரியகாந்தி விதை, திணை இதுவும் 3 நல்லா மிக்ஸ் பண்ணி உங்கள் பேர்ட்ஸுக்கு தரலாம். இது தரதுனால எல்லா நியூட்ரியன்ஸும் சப்ளை ஆகும். மேட் ஆகாத பஜ்ஜீஸும் மேட் ஆகும், அதாவது ப்ரீட் ஆகாத பஜ்ஜீஸும் ப்ரீட் ஆகும். அதே மாதிரி ஃப்ரெஷ் வாட்டரும் உங்கள் கேஜில் இருக்கும். இப்போது லீஃபி வெஜிடபிளில் ஃபஸ்ட்டில் இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா கேரட். இந்த கேரட்டில் நல்லா 3 times வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி அது மேலே இருக்கிற லீஃபோடு வைக்கணும். இது மாதிரி வைக்கிறதுனால நல்ல மியூட்டேஷன் ஆகும். பஜ்ஜீஸ் நல்லா கலராக வரும். அது டைஜஸ்டிவ் சிஸ்டமெல்லாம் நல்லா ஒர்க் ஆகிறதுக்காக தான் நம்ம கேரட், லீஃப் வெஜிடபிள்ஸ் தரலாம். இது கூட பீன்ஸ், பீட்ரூட் தரலாம். நல்லா சின்னதாக கட் பண்ணி தரலாம். அதே மாதிரி உங்கள் பஜ்ஜீஸ் கேஜில் எப்போவுமே ஃப்ரெஷ் வாட்டர் இருக்கணும். இப்போ லீஃபி வெஜிடபிளில் ஃபஸ்ட்டு ஒன்றா பார்த்தீங்கன்னா கொரியாண்டர், அதாவது கொத்தமல்லி, புதினா, துளசி இலை. இந்த புதினா, துளசி இலை இந்த வின்டர் சீசனில் ரொம்பவே முக்கியம். உங்கள் பஜ்ஜீஸ்க்கு ஜலதோஷம் இருந்தால் கண்டிப்பாக போயிடும். கொண்டைக்கடலை, பச்சை பயிர் தரலாம். கொண்டைக்கடலை நல்லா 1 day நல்லா தண்ணியில் ஊற வச்சு உங்கள் பஜ்ஜீஸுக்கு தரலாம். பச்சை பயிர் எப்படி தரணும் பார்த்தீங்கன்னா 1 day நல்லா ஊற வச்சுடுங்க. நெக்ஸ்ட் டே ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அதில் இந்த பச்சை பயிர் போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்க வாட்டரை. நெக்ஸ்ட் டே நீங்கள் எடுத்து உங்கள் பஜ்ஜீஸுக்கு தரந்தால் சாப்பிடும். இப்போ லாஸ்ட்டாக சண்டே தரணும். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எக் மிக்ஸ். இந்த எக் மிக்ஸ் தரதுனால உங்கள் பஜ்ஜீஸ் ப்ரீட் ஆகாது. பஜ்ஜீஸ் ப்ரீட் ஆகும். முட்டை ஒரு 4 முட்டை தான் வைக்குது. அது கூட சரியாக பொறிக்க மாட்டேங்குதானா கரெக்டாக 6 to 7 முட்டை வைக்கும். அதே மாதிரி எல்லா முட்டையுமே ஹேட்ச் ஆகும். அதனால தான் நான் எக் மிக்ஸ் வைப்பேன் சண்டே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் எதுனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை தரேன். பஜ்ஜீஸ் பிரீடர் சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அட்வான்ஸ் விஷ் யூ ஹாப்பி நியூ இயர் 2019. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ரெட் கலர் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.